சுக்குடன் சிறிது பால் சேர்த்து மையாக அரைத்து நன்கு சூடாக்கி இளஞ்சூடான பதத்திற்கு ஆறினதும் வலியுள்ள கை கால் மூட்டுகளில் பூசி வர மூட்டு வலி முற்றிலும் குணமாகும். சுக்கை தூள் செய்து எலுமிச்சஞ்சாறுடன் கலந்து குடித்தால் பித்தம் விலகும். சுக்கு, மிளகு, தனியா, திப்பிலி, சித்தரத்தை இவ்வைந்தையும் இட்டு கஷாயம் செய்து பருகி வர கடுஞ்சலி மூன்றே நாளில் குணமாகும். சிறிது சுக்குடன் ஒரு வெற்றிலையை மென்று தின்றால் வாயு தொல்லை நீங்கும். சுக்கு வேப்பம்பட்டை போட்டு கஷாயம் செய்து குடித்து வர ஆரம்ப நிலை வாதம் குணமாகும். சுக்குடன் சிறிது நீர் தெளித்து விழுதாக அரைத்து நெற்றியில் தடவினால் தலைவலி வந்த வழியே போய்விடும். சுக்கு, கருப்பட்டி, மிளகு சேர்த்து சுக்கு நீர் காய்ச்சி குடித்து வர உடல் அசதி, சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு ஏற்படும். சுக்குடன் தனியாவை வைத்து சிறிது நீர் தெளித்து மையாக அரைத்து உண்டால் அதிக மது அருந்திய போதை தீர்ந்து இயல்பு நிலை ஏற்படும். சுக்கோடு சிறிது வெந்தயம் சேர்த்து பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டால் அலர்ஜி தொல்லை அகலும். சுக்கு, மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து கஷாயம் செய்து காலை மாலை குடித்து வர மந்தம் குணமாகும். சுக்குடன் சிறு துளசி இலையை மென்று தின்றால் தொடர் வாந்தி குமட்டல் நிற்கும். சுக்குடன் மிளகு, சுண்ணாம்பு சேர்த்து மையாக அரைத்து பூசி வர தொண்டைக்கட்டு மாறும், குரல் இயல்பு நிலை பெறும். சிறிது சுக்குடன் சின்ன வெங்காயத்தை வைத்து அரைத்து சாப்பிட்டால் மலக்குடலில் உள்ள தீமை தரும் கிருமிகள் அழியும். சுக்குடன் கொத்தமல்லி இட்டு கஷாயம் செய்து பருகினால் மூல நோய் தீரும். சுக்கு, ஐந்து மிளகு, ஒரு வெற்றிலை சேர்த்து மென்று தின்று ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்தால் தேல் பூரான் கடிவிஷம் முடியும். சுக்கு, அதிமதுரம் இரண்டையும் தூள் செய்து தேனில் கலந்து சாப்பிட்டு வர குற்றிருமல் குணமாகும். தயிர் சாதத்துடன் சிறிது சுக்கு பொடி இட்டு சாப்பிட்டால் வயிற்றுப்புண் ஆறும். சுக்கு, மிளகு, பூண்டு, வேப்பிலை இவைகளை சேர்த்து கஷாயம் செய்து தினமும் மூன்று வேளை வீதம் இரண்டு நாட்கள் குடித்து வர விஷக்காய்ச்சல் குறையும். சுக்கு, மிளகு, சீரகம் இட்டு எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்த்து குளித்து வர நீர்க்கோர்வை நீங்கும், ஈர்ப்பேன் ஒழியும். சுக்குத்தூளுடன் உப்பு சேர்த்து பல் துளக்கி வர பல் வலி தீரும், ஈறுகள் பலம் பெறும், வாய்த்துர்நாற்றம் நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.